அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மைக்கான மையம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வறிக்கை தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடித்துள்ளது. மற்ற பகுதிகளை விட தமிழகத்தின் வடகிழக்கு கடற்கரையோர மாவட்டங்கள் இனி காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்படும் என இந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாரூர், காஞ்சிபுரம் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புயல், வெள்ளப்பெருக்கு மற்றும் கடல்மட்ட உயர்வு போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளால் பாதிக்கப்படும் ஆபத்தை எதிர்கொண்டுள்ளன. முக்கியமாக கடல்மட்ட உயர்வு ஒரு முக்கிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. கடல்மட்ட உயர்வால் வெள்ளம் ஏற்படுவது, நன்னீரில் உப்புநீர் ஊடுருவல், கடல் அரிப்பு, ஈரநிலங்கள் இழக்கப்படுவது என பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். கடலோர மாவட்டங்களில் உள்ள விவசாய நிலங்களில் கடல் நீர் புகுந்தால் பெரிய அளவில் பயிர் சேதமும் ஏற்படும். காலநிலை மாற்றத்தால் ஏற்கனவே போராடி வரும் இந்த பகுதிகளில் தொடர்ந்து நீர் தேங்கி வந்தால் விவசாயத்தில் அதிக அளவில் இழப்பு ஏற்படும் என அறிக்கை கூறுகிறது.